வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை செய்திகள். கூடங்குளத்தில் புதிய அணு கழிவு மையம் அமைக்கும் முடிவை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். சீமான் வலியுறுத்தல். அணு கழிவுகளை கூடங்குளத்திலேயே சேமித்து வைக்க இந்திய அணுமின் கழகம் ஒப்பந்தம் புள்ளி கோரியுள்ளது பேரதிர்ச்சி அளிக்கிறது. அணு உலையையே முற்று முழுதாக அகற்ற வேண்டும் என்று மக்கள் தொடர்ந்து போராடி வரும் நிலையில் அணுக்கழிவு மையங்களை கூடங்குளத்தில் அமைக்க இந்திய ஒன்றிய அரசு வேகமாக முனைப்பு காட்டி வருவது வன்மையான கண்டனத்திற்குரியது. மக்கள் நலத்தையும் மண்ணின் வளத்தையும் நாசப்படுத்தக்கூடிய கூடங்குளம் அணு உலை செயல்பட தொடங்கிய காலந்தொட்டே நாம் தமிழர் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்து வருவது அணு உலை கழிவுகளை என்ன செய்வீர்கள் என்ற கேள்வியையும் எழுப்பி வந்தது. 1000 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் ஓர் அணு உலையில் ஆண்டொன்றுக்கு சராசரியாக 27,000 கிலோ எடையுள்ள கழிவுகள் வெளியாகிறது. இவ்வாறு வெளியாகும் அணு கழிவுகள் அணு உலைக்குள்ளேயே சேமித்து வைக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றினை 7 ஆண்டுகளுக்கு மட்டுமே அங்கு வைத்திருக்க முடியும். அதன் பிறகு அங்கிலிருந்து வெளியேற்றி தற்காலிக அணு கழிவு மையத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இத்தகைய அணு கழிவுகள் என்பது ஏறத்தாழ 48,000 ஆண்டுகள் கதிர்வீச்சு தன்மையுடன் இருக்கக்கூடியவை. இக்காலகட்டத்திற்குள் ஏதாவது ஒரு பேரிடர் ஏற்பட்டு அணு கழிவுகளின் கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டால் தமிழ்நாடு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க நேரிட்டு உயிர்கள் வாழவே தகுதியற்ற நிலமாக தமிழ்நிலம் மாறிவிடும். இதனை கருத்தில் கொண்டே கடந்த 2019ஆம் ஆண்டு கூடங்குளத்தில் தற்காலிக அணு கழிவு மையம் அமைக்க இந்திய ஒன்றிய அரசு முடிவு செய்த போதும் கடந்த 2021ஆம் ஆண்டு புதிய அணுக்கழிவு மையம் அமைக்க இந்திய அணுவாற்றல் ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கிய போது கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்ததுடன் தமிழ்நாடு முழுவதும் தொடர் போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்தது. ஆனால் மக்கள் எதிர்ப்பினை துளியும் பொருட்படுத்தாது எதேச்சதிகார போக்குடன் கூடங்குளத்தில் முதல் மற்றும் 2ஆம் அணு உலைக்கான தற்காலிக அணு கழிவு மையத்தை அமைக்க அனுமதித்தது இந்திய ஒன்றிய அரசு. நிரந்தர அணுக்கழிவு மையத்தை கர்நாடக மாநிலம் கோலூரில் பயன்பாட்டில் இல்லாத பழைய தங்க சுரங்கங்களில் அமைப்போம் என்று 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திய அணுவாற்றல் துறை அறிவித்த போது அதற்கு அம்மாநில கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததையடுத்து அம்முயற்சி முற்றாக கைவிடப்பட்டது. நிரந்தர அணு கழிவு மையம் அமைத்திட எந்த இந்திய மாநிலமும் ஒத்துக்கொள்ளாத நிலையில் எந்த இடத்தில் நிரந்தர அணுக்கழிவு மையம் அமைப்பது என்கின்ற எந்த முடிவினையும் இந்திய அணுவாற்றல் துறை இதுவரை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நிரந்தர அணுக்கழிவு மையம் வைப்பதற்கான தொழில்நுட்பத்தை இதுவரை இந்தியா பெறவில்லை என்பதே யதார்த்த உண்மையாகும். உலகளாவிய அளவில் அறிவியல் வளர்ச்சி அடைந்த வல்லாதிக்க நாடுகளே அணு கழிவுகளை எவ்வாறு கையாள்வது என்பது தெரியாமல் திகைத்து நிற்கும் போது அணு கழிவுகளை கையாள்வதற்கான அறிவியல் இன்னும் வளராத இந்தியா தமிழகத்தில் அடுத்தடுத்து தற்காலிக அணுக்கழிவு மையங்களை அமைத்து வருவது நேரடியாக மத்திய அரசு தொடுக்கின்ற சூழலியல் போரேயாகும். எதிர்காலத்தில் கூடங்குளத்திலேயே நிரந்தர அணு கழிவு மையமாக மாற்றி இந்தியாவில் உள்ள அனைத்து அணு கழிவுகளில் வெளியான கழிவுகளை கூடங்குளத்தில் கொண்டு வந்து கொட்டும் பேராபத்தும் ஏற்படக்கூடும். அணு கழிவுகளை பாதுகாப்பாக சேமித்து வைக்க வேண்டும் என்று இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசிற்கு உண்மையான அக்கறை இருக்குமாயின் அதனை பாதுகாப்பு மிக்க பகுதியான இந்திய தலைநகர் டெல்லியில் அதிலும் குறிப்பாக 24 மணி நேரமும் அதி உயர் பாதுகாப்பு நிறைந்த பகுதியான நாடாளுமன்ற வளாகத்திற்குள் புதைத்து வைப்பதுதான் நாட்டு மக்களை அழிவிலிருந்து பாதுகாப்பதற்கான மிகச் சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும். அது மட்டுமின்றி மோடியின் அரசு புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டி கொண்டிருப்பதால் விரைவில் காலியாக உள்ள தற்போதைய நாடாளுமன்ற வளாகத்தில் அணு உலை கழிவுகளை புதைப்பதில் எந்த ஒரு நடைமுறை சிக்கலும் இராது. ஆகவே கூடங்குளத்தில் அடுத்தடுத்து அணுக்கழிவு மையம் அமைக்கின்ற முயற்சியினை உடனடியாக கைவிட வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசினை வலியுறுத்துகிறேன். மேலும் கூடங்குளத்தில் அணுக்கழிவு சேமிப்பு மையம் அமைப்பது குறித்து விவாதிக்க விரைவில் தமிழகம் வரவுள்ள இந்திய அணுசக்தி கழகத்தின் தலைவர் புவன் சந்திரபதாவிடம் அணுமின் நிலைய தளத்தில் அணு கழிவினை சேமிப்பது மக்களின் நலத்திற்கும் மற்றும் சுற்றுப்புற சூழலுக்கும் பேராபத்தை ஏற்படுத்தும் என்பதனையும் மக்களிடம் பெரும் எதிர்ப்பு உள்ளதையும் தெளிவாக எடுத்து கூறி தமிழர்களின் ஒருமித்த கருத்தான கூடங்குளம் அணுக்கழிவு மையம் அமைப்பதற்கான எதிர்ப்பினை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாடு அரசு பதிவு செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி கூடங்குளத்தில் அணுக்கழிவு மையம் அமைப்பதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்கிட கூடாது எனவும் தமிழ்நாடு அரசினை கேட்டுக்கொள்கிறேன். அதையும் மீறி அணுக்கழிவு மையம் அமைக்கும் முயற்சி தொடருமேயானால் மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி சார்பாக முன்னெடுக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடங்குளத்தில் புதிய அணுக்கழிவு மையம் அமைக்கும் முடிவை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். இதுபோன்ற தலைமை செய்திகள் உங்களுக்கு வேண்டும் என்றால் சீமான் அறிக்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.